இந்த போர்டு ஒர்க் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய விதமான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா சிபில இருந்து வர சிக்னல்ஸ், ஸோ அதுல இருந்து கிளாக் சிக்னல், நம்ம வந்து பாத்தீங்கன்னா எம்ஐபிஐ சிக்னல்ஸ், ஸோ அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய செக்ஷன்ஸ், நம்ம ஜிபிஐஓ செக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய சென்சார் I2C I2S இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து வரும். ஸோ அப்படி வரும்போது நம்ம என்னதான் வந்துட்டு ஐசி வந்து ஒர்க் பண்ணாலும் சிபி ரீபால் பண்ணாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒர்க் ஆகல அப்படிங்கும் போது இந்த சிபியை வந்து ப்ராப்பரா நம்ம ஆசோலோஸ்கோப் வச்சு செக் பண்றது, ஸோ அதுல இருந்து சிக்னல்லாம் ஜென்ரேட் ஆகுதுன்னு பாக்குறது அப்படிங்கிறதா இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம சேனல்ல வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ யூடியூப்ல போயிட்டு ஜிஸ்டா உங்களுக்கு கேர் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து எல்லா ஸ்டெப்பும் உள்ள அந்த வீடியோஸ் வந்து நீங்க வந்து பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, நீங்க இந்த மாதிரி பேசிக்ஸ் லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு சில ஃபைண்ட் அவுட்ஸ் நானே வந்து பண்றேன், பட் இருந்தாலும் அது சக்சஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து நம்ம இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணி கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்றோம். சோ அதுல நீங்க வந்து ஜாயின் பண்ணி படிக்கலாம். அதுக்கான கோர்ஸ் டீடைல்ஸ் ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பேட்ச் ஜூன் 12 வந்து ஸ்டார்ட் பண்றோம். சோ அதுக்கான புக்கிங்ஸ் போயிட்டு இருக்கு, மறக்காம புக் பண்ணிக்கோங்க.